ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது இலை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம கிடைக்கிற பொருளை வச்சு எப்படி மூலிகை ரசம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஆடதோட இலையை ஒரு 2-3 பறிச்சிட்ருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூலிகை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆடதோட இப்போ எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தூதுவளை செடி. இது சளிக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதையும் நம்ம மூலிகை ரசத்துக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கற்பூரவள்ளி இலை கொஞ்சம் அறுத்துக்கலாம். இதுவும் காஃப் கோல்டு ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. அப்படியே பச்சையாகவே தவாவில் வதக்கி இது நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது நம்ம வெத்தலையை கொஞ்சம் எடுத்துக்கலாம். வெத்தலை நான் என் மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேன். கூடி சீக்கிரம் உங்களுக்கு மாடி தோட்டம் வீடியோவும் போடுறேன். இப்போ வெத்தலை ஒரு 2 எடுத்துக்கலாம். இப்போ மூலிகை ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 7-8 துளசி இலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை, இது பார்த்துருங்க முள்ளு முள்ளாக இருக்கும். ஆடதோட இலை 2 சின்ன சின்னதாக இருந்தால் போதும். ஒரு 7-8 குறுமிளகு மிளகுங்க, அப்புறம் முருங்கை கீரை. இது எல்லாமே நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த மூலிகை ரசத்துக்கு 1 லிட்டர் தண்ணி சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ இதை நம்ம எல்லாமே அரைச்சி இதில் நம்ம சேர்த்துட்டு இது தண்ணி நல்லா வற்றி 1 டம்ளர் 1.5 டம்ளர் இல்லைனா 2 டம்ளர் வர வரைக்கும் ஒரு 1/4 மணி நேரம் 1/2 மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு அந்த ரசத்தை எடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், சீரகத்தூள், தேவையான அளவு இந்துப்பு இல்லைனா நார்மல் கல்லுப்பு சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தால் அந்த நெஞ்சு சளியெல்லாம் போகும். வாங்க இப்போ மிக்ஸில் வச்சுட்டு நம்ம இதில் ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஓரளவுக்கு காஞ்சிச்சு, பபுள்ஸ் விட ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சதெல்லாம் அரைச்சிட்டேன். இப்போ இதில் நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றியாச்சு. இப்போ இது கொஞ்சம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இது நல்லா 15 to 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டட்டும். ஒரு 1 டம்ளர் 2 டம்ளர் இருந்தால் போதும். குழந்தைங்களா இருந்தால், சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் சாதத்தில் கூட இது பிசைஞ்சு ஊட்டலாம். நீங்கள் சூப் மாதிரி குடிக்கிறது இருந்தால் இது நல்லா கொதிச்சுட்டு கடைசியாக கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். நான் இன்றைக்கி என் வீட்டுக்கிட்ட இருக்கிற பொருள் வச்சே இந்த மூலிகை ரசத்தை செஞ்சுட்டேன். நீங்கள் இதெல்லாமே ஆட் பண்ணால் போதும். நான் சொன்ன குவான்டிட்டியே ஆட் பண்ணால் போதும், அதிகமாக ஆட் பண்ண தேவையில்ல. இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருன்னா சாப்பிடலாம். ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப சளிக்கு, அப்புறம் வறட்டு இரும்பல் சொல்லுவாங்க, அப்புறம் இரும்பலுக்கு எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. குழந்தையாக இருந்தால் ஒரு சின்ன டம்ளரில் 1/4 டம்ளர் கம்மியாக கொடுத்தா போதும். அப்படியே குடிக்க மாட்டாங்கன்னா நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டலாம் ரசம் மாதிரி. பெரியவங்க 1/2 டம்ளர் எடுத்தால் போதுங்க, அதிகமாக சாப்பிட வேண்டாம். ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ரொம்ப எஃபெக்டாக கூட இருக்கும் இது. நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. ஒரு 10 to 10 மினிட்ஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கலர் எல்லாமே இந்த லைட் க்ரீன்லேருந்து டார்க் க்ரீன் சேஞ்ச் ஆகிடுச்சு. இன்னும் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ தான் சுண்டி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சுட்டு நான் கடைசியாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூலிகை ரசம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம இதில் ஓரளவுக்கு 3/4 வச்சோம். பாருங்கள், 1/4 ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் போட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், சீரகத்தூள் போட்டு குடிக்கலாம். காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ நம்ம மூலிகை ரசம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சத்தான, ரொம்ப ஹெல்த்தியான ரசம் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்காக இருந்தால் 1 வருஷத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தர ஆரம்பிக்கலாம். 1 வருஷத்துக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு வேண்டாம். பெரியவங்க எவ்வளோ வயசு வரைக்கும்னாலும் இது குடிக்கலாம். நெஞ்சு சளியெல்லாம் போக்கும். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க மூலிகை எல்லாமே பார்த்திங்கன்னா சளி நீக்கிங்க. அதனால் சளியை நல்லாவே நீக்கும் இது உடம்புல இருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.